வணக்கம் சேலம். ரொம்ப நாளா ஒரு சூப்பரான கிரைண்டர் வாங்கணும்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? இப்போ சூப்பரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. மீனாட்சி அண்ட் மீனாட்சி இது நம்ம ஒரு கிரைண்டர்ல MM18 அப்படின்னு இந்த சூப்பரான 2 லிட்டர்ஸ் வெட் கிரைண்டர் நீங்க 1 கிலோ அரிசி போட்டு அரைக்கலாம். இந்த கிரைண்டர் வந்து 11,499 இருக்கிற இந்த கிரைண்டர் இப்போ நீங்க வாங்கினீங்கன்னா 5,555 ரூபா மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் சேலம்ல 5 கிலோமீட்டர்ஸ்குள்ள சிட்டி லிமிட்ல இருந்து 5 கிலோமீட்டர்ஸ்குள்ள இருக்கீங்களா, உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கும் இருக்குங்க. அவ்வளோதான் கேட்குறீங்களா? இல்லைங்க, இன்னும் இருக்குங்க. இந்த ஒரு கிரைண்டர் வாங்கினீங்கன்னா 4 ஐட்டம் ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். 4 என்னென்னு பார்க்கலாமா? 1 லிட்டர் ட்ரம் ஒன்று, ஒரு கோகனட் ஸ்க்ரேப்பர் ஒன்று, ஒரு ஆட்டா நீடர் ஒன்று, ஒரு சிட்ரஸ் ஜூஸர் ஒன்று. இது எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம் அட் த பிரைஸ் ஆஃப் 5,555. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரீ ஷிப்பிங் இருக்குங்க. எங்ககிட்ட இருக்கிற பழைய கிரைண்டர் என்ன பண்ணுறதுன்னு கேட்குறீங்களா? உங்கள் பழைய கிரைண்டர் 555 ரூபாய்க்கு எந்த நிலமையில் இருந்தாலும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறோங்க. உடனே இந்த கிரைண்டர் புக் பண்ணணும்னா வர வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.